தோசை மாவு ஓ மை காட் வர பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா நாங்கள் அரைப்போம் வச்சுருவோம் ஒரு 2 வாரத்துக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு. 2 வாரம் அப்படின்றது வந்து இட்ஸ் அ வெரி லாங் டைம். மாவு அப்படின்றது எப்பொழுதுமே எடுத்து வச்சோமா அரைச்ச உடனே அதை அன்றைக்கி நைட்டு வந்து வைக்கணும். அப்போ தான் அது புளிச்சு கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கும். அடுத்த நாள் காலையில் இட்லி போடுவாங்க. தோசை கூட ஃபஸ்ட் டே போட மாட்டாங்க. இட்லி ரொம்ப நல்லா வரும்னு போடுவாங்க. அதுக்கு அடுத்த நைட்டு வந்து தோசை. அதுக்கு மிச்சம் இருந்தால் தேவை இருந்தால் மட்டும் அதுக்கு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணலாம். இதுவே ஜாஸ்தி அடுத்த நாள் காலையிலேயே ஒரு நாள் மட்டும் அரைச்சி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இட் இஸ் வெரி வெரி சேஃப். எஸ்பெஷலி இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவை வந்து நீங்கள் ரொம்ப நாள் உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோட புளிக்கிற நேச்சர் வந்து ஜாஸ்தியாகும். பழையதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற பழக்கம் இருக்குது நம்ம எல்லாருக்குமே. அந்த பழையதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது 3 to 4 நாளைக்கு மேலே வைக்கவே கூடாது. இதுக்கு மேலே வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாக்டீரியல் க்ரோத் திருப்பி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அதோட நியூட்ரிட்டிவ் குவாலிட்டி மாறி இருக்கும். அதில் பாக்டீரியல் ஆக்ஷனும் ஜாஸ்தியாக இருக்கும்.